ஹலோ வணக்கம் கைஸ், நான் சந்திரசேகர் ஆசாத். நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சி நம்ம ஊர் சோறுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தனித்துவமான உணவு வகைகளும் அதை வழங்கக்கூடிய இடத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி வீடியோவை லைக் பண்ணக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா நம்ம பிளாக் டாட் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பாகலூர் ரோடு ஹட்கோ பகுதியில் இருக்கக்கூடிய நல்ல மிட்டாய் கடையில் தாங்க இருக்கோம். இந்த கடையை பற்றி சொல்லணுன்னா இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட தானியங்கள், அதாவது சாமை கேழ்வரகு போன்ற தானியங்களை வச்சு குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய இனிப்பு வகையில் செஞ்சுட்ருக்காங்க. அந்த இனிப்பு வகைகள் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்குதுன்னு சொல்லி போய் பார்ப்போம் வாங்க. ஸோ கைஸ், இப்போ நம்ம நல்ல மிட்டாய் கடைக்குள்ளே வந்துவிட்டோம். இங்கே வந்து நிறையா வெரைட்டி ஆஃப் ஸ்வீட்ஸு, காரம், அப்புறமேட்டா அந்த தானிய வகைகள்லாம் டிஸ்பிளேக்கு வச்சுருக்காங்க. இங்கே இருக்க ஸ்வீட்ஸோட ஒவ்வொரு ஃப்ளேவருமே நம்மளை சாப்பிட வா அப்படிங்கிற அழைக்கிற மாதிரி இருக்குது. அந்த வகையில் நம்மளுக்கு இப்போ வந்து ஒரு 4 வகையான ஸ்வீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது 4 வகையுமே இந்த கடையில் ரொம்ப ஃபேமஸாக. அந்த வகையில் ஃபஸ்ட்டு ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற பாதுர்ஷா கொடுத்துருக்காங்க. இந்த பாதுர்ஷா பார்த்தீங்கன்னா எதில் செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை ப்ளஸ் வந்து நாட்டு சர்க்கரையில் செய்கிறாங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாதுஷா. அப்படியே நாக்கில் போட்டோன்னா அப்படியே இந்த கரையிற ஃபீல் வரும்ல, அந்த ஃபீல் வருது. இந்த நாட்டு சர்க்கரை வந்து எப்படி சொல்கிறது, அதோட டெப்த்து வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஃப்ளேவரும் வந்து சூப்பராக இருக்குது, பிரமாதம். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு 5 பல வகைகளை ஆட் பண்ணால் அல்வா கொடுத்துருக்காங்க. நான் வேற எங்கேயும் இது மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை. அந்த அல்வாவோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த அல்வா வந்து எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை பால் இருக்குது பார்த்தீங்களா, கோதுமை பால் எடுத்து ப்ளஸ் அது கூட நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி இந்த பழங்கள்லாம் மிக்ஸ் பண்ணி செய்கிறாங்களாமா. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது ப்ரெசன்டேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப சுத்தபத்தமாக இருக்காங்க. அல்வாவை கையிலேயே எடுக்க முடியல, ரொம்ப அப்படியே அதோட கன்சிஸ்டன்சியாக ரொம்ப குழப்பலான்னு இருக்குது. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கடைக்குள்ளே வந்தோடனே சொன்னாங்க இந்த அல்வா பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மைதான், நம்ம பழனி பஞ்சாமிர்தம் மாதிரியே இருக்குது டேஸ்ட்டு. வந்து ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லை. அந்த பழம் அது பிரமாதம், மகிழ்ச்சி. நெக்ஸ்ட் வந்து குல்கன் அல்வா கொடுத்துருக்காங்க. இது எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை பால் ப்ளஸ் ரோஜா பூ இதழ் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணி செஞ்சுருக்காங்களாமா. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் அல்வா எல்லாமே கையில் எடுக்க முடியல, ரொம்ப அப்படியே சாஃப்டாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
நாட்டு சக்கரை, கோதுமை, ரோஜா பூ இதழ், இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வாவ், இந்த சொர்க்கம் கண்ணுக்கு தெரியுதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது வந்து நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். அந்த ரோஜா பூவோட ஃப்ளேவர் வந்து அது எப்படி வார்த்தைகளால் விவரிக்க முடியல என்னால், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோ ஒரு உள்ளே போடுறது தான் தெரியுது, ஆனால் எங்கே போகுதுன்னு தெரியல, ஆனால் வந்து சொக்கி போயிட்டேன். நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு கோதுமை பிஸ்கெட் கொடுத்துருக்காங்க, அது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த கோதுமை பிஸ்கெட் வந்து கோதுமை ப்ளஸ் வந்து நாட்டு சக்கரைலாம் செய்கிறாங்களாமா. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பிஸ்கெட் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது, அதே மாதிரி தான் நாக்கில் பட்டோன்னு கரையிற லெவலுக்கு இருக்குது. நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்காங்க, அது கரெக்டான அந்த எந்த அளவுக்கு அதோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப இனிப்பாக இருக்க மாதிரி ஆட் பண்ணல, பிஸ்கெட் எந்த அளவுக்கு இருக்குமோ அது மாதிரி ஆட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்குது பிஸ்கெட், அந்த டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இப்போ வந்து பனை வெல்லத்தில் செஞ்ச ஸ்வீட்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பனை வெல்லமே கொடுத்துட்டாங்க, அப்புறமேட்டா பனை வெல்லத்தில் செஞ்ச காஜு கத்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மைசூர் பாக் கொடுத்துருக்காங்க பனை வெல்லத்தில் செஞ்சது, அப்புறமேட்டா பனை வெல்லத்தில் செஞ்ச அல்வா கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட் வந்து இந்த பனை வெல்லத்தில் செஞ்ச அல்வாவை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த அல்வா எப்படி செய்கிறாங்கன்னா, பனை வெல்லம் ப்ளஸ் வந்து அந்த கோதுமை பாலில் செய்கிறாங்க. முதல்ல செஞ்சோம்ல நாட்டு சக்கரை ஆட் பண்ணி செஞ்சாங்கல்ல, அதே மாதிரி தான் இதுவும் பனை வெல்லம் ப்ளஸ் வந்து கோதுமை பாலில் செஞ்சுருக்காங்க. முந்திரிலாம் நிறையா போட்டிருக்காங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே இருக்க எல்லா அல்வாவுமே கையில் எடுக்கவே முடியல, அந்த அளவுக்கு ஒரு அப்படியே சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பனை வெல்லம் சாப்பிட்டவங்களுக்கு அதோட ஃப்ளேவர் பற்றி நல்லா தெரியும். அந்த ஃப்ளேவர் அப்படியே இருக்குது. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பனை வெல்லம் காய்ச்சறப்ப அந்த பாகு வந்து கட்டி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பதத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட் தான் எனக்கு இருக்குது. ஏன்னா நான் நிறையா அந்த பனை வெல்லம் காய்ச்சற பகுதிக்கெலாம் சென்றிருக்கேன், அங்கே வந்து இது சாப்பிட்ருக்கேன். அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குது. அது கூட இந்த முந்திரி போட்டது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நம்ம பனை வெல்லத்தில் செஞ்ச மைசூர் பாகு சாப்பிட்டு பார்ப்போம், அதோட டேஸ்ட் எப்படின்னு சொல்லலாம். இது வந்து எப்படி செய்கிறாங்கன்னா, பனை வெல்லம் ப்ளஸ் கடலை மாவு தான், யூஸ்வலாக இருக்கிற மாதிரி தான், ஆனால் எக்ஸ்ட்ரா பனை வெல்லம் ஆட் பண்ணியிருக்காங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அற்புதமாக இருக்குது. எப்படி சொல்கிறது, எல்லாமே ரொம்ப அப்படியே சாஃப்டாக இருக்குது, ஸ்வீட்டாக இருக்குது. அப்படியே நாக்கில் வச்சோன்னு கரையுது. இந்த திகட்டுற மாதிரி அளவுக்கு போகிறதே இல்லை இந்த இவங்க வச்சுருக்க ஸ்வீட்ஸ் எல்லாமே. சாப்பிட சாப்பிட்ணுன்னு தோணுது ஒழிய என்னடா அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த இடத்துலையுமே தோணல. நெக்ஸ்ட் வந்து பனை வெல்லத்தில் செஞ்ச பனை வெல்லம் ப்ளஸ் முந்திரியை போட்டு செஞ்ச காஜு கத்லிங்கிற ஒரு டிஷ்ஷு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம் வாங்க. முந்திரி ப்ளஸ் பனை வெல்லத்தோட ஃப்ளேவர் வந்து எல்லா இடத்துலையும் டாமினேட் பண்ணிட்டு இருக்கு. முந்திரியோட ஃப்ளேவர் இந்த இடத்துல கொஞ்சம் ஹையாக இருக்க மாதிரி தோணுது. ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் இருக்குது. இங்கே எல்லா டிஷ்ஷுமே வந்து அற்புதமாக இருக்குது. நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இங்கே வந்து இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டம் இல்லாமல் கார வகைகளும் இருக்குது. அதே மாதிரி இவங்க யூஸ் பண்ணுற தானிய வகைகளும் வந்து நேரடி விற்பனைக்கு வச்சுருக்காங்க. இங்கே வந்து வரகு, குதிரைவாளி, திணை, சாமை, கம்பு இது போன்றவற்றை வந்து அவங்க வந்து விற்பனைக்கு வச்சுருக்காங்க. அப்புறமேட்டா கார ஐட்டங்களும் நிறைய வச்சுருக்காங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. எனக்கு இங்கே ரொம்ப ஸ்பெஷலாக பிடிச்சது வந்து இந்த குல்கண்ட் அல்வா சொன்னாங்கல்ல, இந்த ரோஜா இதழ்களை வச்சு செஞ்ச அல்வா இருக்குது பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு வந்து இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து பாகலூர் சாலை ஹட்கோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்குது. நல்ல மிட்டாய் கடை, பேருக்கேற்ற மாதிரியே வந்து உணவுகளும் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது. கூகுள் மேப் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு போங்க. ஸோ கைஸ், இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இருக்கிற கார வகைகளை நம்மளுக்கு டேஸ்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன வெரைட்டி ஆஃப் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, காராசேவு, மிக்சர், முறுக்கு, ரிப்பன் பக்கோடா, தட்டுவடை கொடுத்துருக்காங்க. இதோட ஸ்பெஷல் என்னென்னா, இது எல்லாமே வந்து இந்த இயற்கை வகையில் விளைவிக்கிற தானியங்கள் இருக்குல்ல, அதை வச்சே செஞ்சுருக்காங்க. இந்த காராசேவு பார்த்தீங்கன்னா குதிரைவாளி மிளகு சேவுன்னு சொல்கிறாங்க. இந்த குதிரைவாளி தானியத்தில் செஞ்சுருக்காங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது, டேஸ்ட் இஸ் குட். நெக்ஸ்ட் வந்து நம்ம மிக்சருக்கு போயிடுவோம். இந்த மிக்சரோட ஸ்பெஷல் என்னென்னா, இது ராகியில் செஞ்ச மிக்சர். சரி, இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கிறிஸ்பியாகவும் ஸ்பைஸியாகவும் இருக்குது. நாம் வந்து நம்மளோட பாரம்பரியத்தை ஏதோ இடத்துல மிஸ் பண்ணிட்டோங்கிறது தான் தோணுது. ஏன்னா வந்து இங்கே கொடுத்துருக்க தானியங்கள்லாம்
என்ன தானியங்கிறது தெரியுது, அதோட டேஸ்ட் நம்மளுக்கு முன்னாடி தெரியாதனால இதெல்லாம் வந்து புதுமையாக இருக்க மாதிரி எனக்கு தோணுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதெல்லாம் மிஸ் பண்ணவே கூடாது, வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து முறுக்கு கொடுத்துருக்கு, கோதுமை ஆந்திரா முறுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கோதுமாவில் இந்த முறுக்கு செஞ்சுருக்காங்க. ரொம்ப கிறிஸ்பியாக ஸ்பைஸியாக இருக்குது. அது ரொம்ப கடுசாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நம்ம டேஸ்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா திணை ரிப்பன் பக்கோடா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது திணை அந்த தானியத்தில் செஞ்சது. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ரொம்ப சாஃப்டாக இருக்குது, கிறிஸ்பியாகவும் இருக்குது, காரமாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நம்ம தட்டு வடை சாப்பிட போகிறோம். சாமை தானியம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் செஞ்ச தட்டு வடை இது. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த எல்லா கார வகையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாவை அரைச்சி செஞ்சுருக்காங்க. அதோட காரம் வந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஓகே, இங்கே இருக்க இதுலேயே வந்து எனக்கு வந்து இந்த சேவு ப்ளஸ் வந்து தட்டு வடை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் சாப்பிடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வந்து பாருங்கள். நம்ம நல்ல மிட்டாய் கடையில் கார வகைகளும் கிடைக்குது, அதையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போங்க. ஸோ கைஸ், இந்த கடையோட ரெகுலர் வாடிக்கையாளரான சதீஷ் நம்ம கூட இருக்கார். அவர் இந்த கடை பற்றி என்ன சொல்கிறாருன்னு சொல்லி கேட்கலாம். எதனால இந்த கடைக்கு வரீங்க? இங்கே இருக்க ஸ்வீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலான ஸ்வீட்ஸ் இல்லை. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறுதானியம் அதை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது. குழந்தைங்க பெரியவங்களுக்கு இப்போ நம்ம ஜென்ரேஷன் விட்டுருங்க. நம்ம ஜென்ரேஷன் வந்து ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்டு பழகிட்டோம். இப்போ அடுத்த ஃபியூச்சர் ஜென்ரேஷன், இப்போ என்ன அண்ணா பாப்பா எல்லாம் வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் தான் நான் ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கேன். அவங்களும் இதை லைக் பண்ணி சாப்பிட்றாங்க. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து ஒரே மாதிரி கலர்ஃபுல்லாக இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. பட் ஒரு முறை டேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா இது வேணும்னு கேட்குறாங்க. பாப்பா பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான் சாப்பிட்றோம். அதே மாதிரி இங்கே கஸ்டமர் சப்போர்ட்டும் சூப்பராக இருக்கும். இங்கே இருக்கவங்க நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவும் தெரியாமல் வருவீங்க. உங்களுக்கு க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இது போட்டிருக்கோம், இந்த ஐட்டம்லாம் நாங்கள் இது போட்டிருக்கோம்னு எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு கிளாரிட்டி கொடுப்பாங்க. இதுக்கான யூசேஜும் சொல்லுவாங்க. ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம கேட்டுட்டோம், நம்ம பசங்களுக்கு இது நல்லா யூஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த யூடியூப் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கைஸ், இந்த கடையோட ஒன் ஆஃப் த பார்ட்னர் சார் மணிகண்டன் இருக்காப்புல இங்கே. அவருக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு எண்ணம் தோன்றுச்சு, எப்படி இந்த கடையோட முதல் படி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கலாம் வாங்க. ஓகே சார், இந்த கடை ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஸ்பார்க் கிடைச்சிருக்கும்ல, அது என்னதுங்க சார்? முதல்ல வந்து ஐயா நம்மாழ்வார் பற்றி நான் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே வந்து பசுமை விகடன் மூலமாக எனக்கு தெரிய வந்தது. அவருடைய வாழ்வியல் ஏன் வந்து வர்த்தகம் ஆச்சு இன்னைக்கு, எந்த விஷயத்தை எடுத்தீங்கன்னாலும் அது அரிசி வியாபாரமாக இருக்கலாம், எண்ணெய் வியாபாரமாக இருக்கலாம், மிட்டாய் வியாபாரமாக இருக்கலாம், ஹோட்டலாக இருக்கலாம், எல்லாமே வந்து வணிகமாகி போச்சு. இன்றைக்கி நான் ஒரு பொருளை செஞ்சால் இதில் எனக்கு எவ்வளோ கிடைக்கும், இன்றைக்கி நான் ஒரு வயலில் நெல் விதைச்சா இதனால் எனக்கு எவ்வளோ கிடைக்கும், எல்லாமே வணிகமாக பார்க்கப்பட்டது அப்படிங்கிறது அவருடைய ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. அவரை பற்றி நிறைய புத்தகங்கள் நான் படிச்சிருக்கிறேன். விவசாயம் சார்ந்தது, பொருளாதாரம் சார்ந்தது. அது ஒன்று, அது பெரிய தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. அப்படி பசுமை விகடனை பற்றி போயிட்டு இருக்கும்போது விகடனில் எனக்கு அறிமுகமானவர் டாக்டர் சித்த மருத்துவர் சிவராமன். இந்த புஸ்தகம் இங்கே இருக்குது. இதுதான் என்னுடைய முதல்ல. இதில் பார்த்தீங்கன்னா 6ஆம் திணைன்னு ஒரு புஸ்தகம். இதில் திணை சிறுதானியத்தை பற்றி இவர் ரொம்ப விவரித்து சொல்லியிருப்பார், இதோடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறது. இதில் வந்து எனக்கு இதோடைய அறிவு கிடச்சிது. பட் முழு தாக்கம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் வந்து உயிர் பிள்ளை அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறார். அதே மருத்துவர் சிவராமன் வந்து எழுதியிருக்கிறார். இது வந்து ஏன் இந்த காலத்தில் கேன்சர் வந்து நிறைய வருது, அதை தவிர்க்கணும், வருமுன் காக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதில் முக்கியமாக சொன்னது வந்து வெள்ளைச்சக்கரை இன்றைக்கி நடக்கிற ரசாயனம் கலந்து விவசாயம் செய்யறதுனால வர்ற விளைபொருட்கள், அதை சாப்பிட்றதுனால ஏன் கேன்சர் வருது அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுதான் எங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இந்த புத்தகத்தை படித்ததுக்கப்புறம் வீட்டில் மாறணும், அப்புறம் நண்பர்களிடையே மாற்றம் ஏற்படுத்தணும். அப்புறம் இன்றைக்கி அது வந்து ஒரு சிறு தோக்கமாக இருக்குது, நல்ல மிட்டாய்ங்கிற பேரில். நாங்கள் பார்க்குறப்பயே இது வந்து நிறைய இருக்க பேர்லாம் தெரியல. நீங்கள் என்னென்ன அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் நம்ம நேயர்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இனிப்பு வகையில் பொறுத்தவரையில் கருப்பட்டியில பனை வெல்லத்துலேயும் நாட்டு சக்கரையிலையும் பண்ணுறோம். கருப்பட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வெரைட்டி இருக்குது. கருப்பட்டியில் காஜு கத்லி, முந்திரியும் கருப்பட்டியும் மட்டும் போட்டு செய்கிறது, கோதுமையில் செஞ்ச அல்வா, மைசூர் பாக்கு, லட்டு, இந்த வெரைட்டி இருக்குது. நாட்டு சக்கரை இனிப்புகளில் 32 வெரைட்டி இருக்குது. மைசூர் பாக்குலேயே 5 வெரைட்டி இருக்குது. வரகு அரிசியில் செஞ்ச மைசூர் பாக்கு இருக்குது. குதிரைவாளியில் மில்க் பேடா ஒன்று இருக்குது. கம்புல லட்டு, திணையில் மைசூர் பாக்கு, இப்படி ஒவ்வொரு சிறுதானியத்திலையும் 1 அல்லது 2 வெரைட்டி இருக்குது. மீதி எல்லா இனிப்புகளுமே நாட்டு சர்க்கரை போட்டு செய்யறது. நெக்ஸ்ட் வந்து நீங்க அந்த ஸ்வீட்ஸ் காரம் இல்லாம இந்த தானிய வகைகளும் உங்களோட விற்பனைக்கு வச்சிருக்கீங்க தானே? ஆமா. காரணம் வந்து இந்த கடையோட பிரதான காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறுதானியத்தை வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான். பொதுவாக மைதாவுடைய தீமைகள் அதெல்லாம் தெரிஞ்சதுனால வீட்லேயுமே இந்த மாதிரி கோதுமையை வச்சோ இல்லை அரிசி சிறுதானியம் வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு 7-8 வருஷமாகவே சிறுதானியங்களை நாங்கள் பிரதானமாக உணவில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு நாள்
வீட்டில் இந்த மாதிரி சிறுதானியத்தை வச்சு ஒரு முறுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். திணையில் முறுக்கு, பட்டர் முறுக்கு செஞ்சுட்டு இருக்கும்போது என்னுடைய மகள் வந்து 8 வயசு மகள் வந்து கேள்வி கேட்டான், நம்ம ஏன் அதை ஒரு கடையை ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு. இப்போ எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம், நீங்கள் சிறுதானியமாக வச்சிங்கன்னா எல்லாரும் அதை எடுத்துக்கிட மாட்டாங்க. அப்போ ஆரம்பித்தது தான் இந்த ஐடியா. ஒருவேளை ஒரு சிற்றுண்டியாக செஞ்சு கொண்டு போனால் ஈஸியாக வாங்கிடுவாங்க. இப்போ வீட்லேயுமே நாங்கள் சிறுதானியத்தை நேரடியாக கொண்டு வர முடியல. முதல்ல முறுக்கு, அப்புறம் மிட்டாய், அப்புறம் இனிப்பு, இந்த மாதிரி செஞ்சு இப்போ வீட்டில் நாங்கள் வரகரிசி சாதமே சாப்பிட்றோம். அதை மக்களோட கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இதை வச்சுருக்கோம். சரிங்க சார். இப்போ இங்கே புதுசாக வர வாடிக்கையாளர்கள் உங்கள்கிட்ட என்ன சொல்கிறாங்க, அவங்க புதுசாக வந்ததுக்கப்புறம் இங்கே விரும்புகிற விஷயம் என்ன? முதல் விஷயம் வந்து மைதா கிடையாது. இங்கே இருக்கிற உள்ள எந்த இதுலேயுமே மைதா சேர்க்கறது கிடையாது. அதனால் என்ன இதுனா, இப்போ வீட்டில் செய்ய முடியாதவங்க இங்கே வந்து ரொம்ப இலகுவாக வாங்கிட்டு போயிடுவாங்க. இனிப்பு ஒன்று. இன்னொன்று, வெள்ளைச்சர்க்கரையுடைய தீமைகள் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க ஒரு அட்டம் பண்ணுறாங்க. ஓ இது என்ன ஸ்வீட்டு அப்படின்னு எடுத்துகிட்டு போய் பார்க்குறாங்க. அந்த பெனிஃபிட் இருக்குது. ஸோ கைஸ், இந்த கடை பார்த்தீங்கன்னா காலையில் 9:30 இரவு 9:30 வரைக்கும் செயல்படுது. இந்த கடை இருக்கிறதுக்கான பகுதி வந்து நான் கூகுள் மேப் லிங்க்கில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் வந்து இது வந்து பாகலூர் ரோடு ஹட்கோ பகுதியில் நல்ல மிட்டாய் கடை அப்படின்னு சொல்லி இருக்குது இந்த இடத்துல. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ன ரசாயனம் கலக்கிறாங்கிறதே தெரியாமல் குழந்தைகளுக்கு நிறையா ஜங்க் ஃபுட்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு பாக்கெட்டில் அடைச்சதை வாங்கி கொடுத்து அவங்களோட ஹெல்த்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் நம்ம இந்த சூழ்நிலையில். அதனால வந்து கண்ணுக்கே தெரியாத பல கொடிய வியாதிகள் வந்து நம்ம சமூகத்திலேயே இப்போ பரவிட்டு இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்ஸு, காரம் இதெல்லாம் வந்து ஒரு நம்மளோட தமிழக பாரம்பரியத்தில் செஞ்சிட்ருக்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதனால் கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்தி நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்மளோட பாரம்பரியத்தையும் நல்ல குணமான வாழ்க்கையும் வழங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நம்மளோட பிளாக் டாட் சேனலில் நம்ம ஊர் சோரில் இது ஒரு சிறந்த பதிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அண்டில் தென் சைனிங் ஆஃப் ஆசா சந்திரசேகர். டாட்டா பாபாய். தமிழ் வாழ்க. கல்கண்டா முல்கன் அல்வா. இது பேர் என்ன சொன்னாரு? கஜா கத்லி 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 காஜு கத்லியா? காஜு கத்லி. ஓகே, காஜு கத்லி. காஜு கத்லி தானே அது? கத்லி. ஓகேண்ணா, ஓகேண்ணா. ரெக்கார்டாக இருக்கு, ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கா? ரசாயனம் கலந்த உணவுகள் அதில் என்ன இருக்குதுன்னே தெரியாமல் நம்ம குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கறனால கண்ணுக்கே தெரியாத பல கொடியவாதிகள் வந்து நம்ம சமூகத்திலேயே பரவிட்டு இருக்கிறத நம்ம இப்போ கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி சமயத்தில் இதை வந்து எப்படி முறியடிக்கிறதுங்கிற விஷயமா இது ரொம்ப போதில்லை. குழந்தைங்களுக்கு நம்ம சொத்து சமாளிக்க வைக்கிற மாதிரி நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை கொடுக்கணும். அதுக்கு இந்த மாதிரியான நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கையும் நம்மளோட பாரம்பரியத்தையும் அவங்களுக்கு வந்து பகிர்ந்தளிக்கிற கடமையில் நம்ம இப்போ இருக்கிறோம்.